Hi guys, வணக்கம், வெல்கம் பேக் டு மை சேனல் ராஜ்மோகன் ராமசாமி. இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னா மடிக்கரிப்புரா அப்படின்ற ஒரு வாட்டர் ஃபால்ஸ் போகிறேன். என்னோட பேக்லாம் எடுத்தாச்சு அண்ட் வேனில் வச்சுட்டேன். இங்கேருந்து ஒரு 30 minutes. ஸோ அந்த வில்லேஜ்லேருந்து இப்போ நம்ம விளையாடிட்டு இருக்கிறேன். பாருங்கள் வீடெலாம் எப்படி இருக்குன்ட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த வீடு ப்ளஸ் அவங்களோட காஃபி ஷாப் மாரி ஜஸ்ட் எக்ஸாக்ட்லி லைக் நேபாளில் எப்படி வாழ்கிறாங்களோ அந்த மாதிரி தான். ஓகே, நான் இப்போ வந்து சேர்ந்துட்டேன். மடாகரிபுரா அந்த வாட்டர் ஃபால்ஸ் இடம் பேர். பைக்லேயே போகிறோம். ஸோ லெட்ஸ் கோ. நம்ம வந்து சேர்ந்தாச்சு. இப்போ ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. குளிக்க போகிறோம். நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த நீர்வீழ்ச்சியில் குளிக்கிறீங்க. மடாகரிபுரா என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. இங்கே பாருங்க, ஒரு கரீஸ் கத்தி வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருக்கிறாரு. வீரர் போல் இருக்கிறார் பார்க்க. இங்கே பாருங்க, இதுதான் இந்தோனேஷியா போலீஸ் ஜீப். எப்படி இருக்கு பாருங்க, போலீசி போல்செக் லும்பாங். நம்ம வந்து இப்போ இந்த வாட்டர் ஃபால்ஸ்குள்ளே போகலாம். ஆயிரத்தர்ஜூன் மடாகரிபுரா 1.5 kilometer. ஸோ ஆல்மோஸ்ட் half an hour ஹைக்கிங் பண்ணணும் நம்ம இந்த காட்டில். சரி பாருங்க, இவர் ஒரு போர் வீரரா. இவர் வந்து ஒரு போர் வீரர், மிக சிறந்த பலசாலி இந்த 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 கிராமத்தில். அவரோட ஒரு சிலையை வச்சிருக்கிறாங்க. சூப்பராக இருக்கு. மடாகரிபுரா. அப்படியே அந்த பச்சை பசுமையான அந்த அழகை பார்த்து வாவ், எவ்வளோ நாள் ஆச்சு. அங்க ஒரு நீர்வீழ்ச்சி தெரியுது பார்த்தீங்களா? வாவ், கிட்ட நெருங்கிட்டோம். நடந்து போறேன். செம்ம எக்ஸைட்டிங்கா இருக்கேன். வாவ், வாங்க போவோம். ஓ சூப்பரா இருக்கு, செம்ம. செம்ம மக்களே, இங்க பாருங்க. ஓ மை காட். ஓ சூப்பர் गाइस, சூப்பர். செம்ம வியூ. நம்ம என்ன உங்க கிட்ட போறோம், வாங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம்ம வியூல. அது உண்மையுமே டஷட்லாம். எப்படி செம்மையா இருக்குல்ல?
நம்ம வந்து ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், பிஸ்னஸ் பண்ணுறோம், பல தொழில் செய்கிறோம். இந்தமாரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறவங்களாம் இங்கே கண்டிப்பாக வரணும். வந்துட்டு உங்கள் மைண்ட் ரிலீஸ் பண்ணுங்கள். இயற்கையை ரசிக்க வர்றப்போ, இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறப்போ நம்மளோட வாழ்க்கையே ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நம்மளோட முன்னோர்கள்லாம் பார்த்திங்கன்னா இயற்கையை சார்ந்து, இயற்கையை ஒட்டி, இயற்கை விவசாயம் இப்படி தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம இப்படி இந்தமாரி டைம் கிடைக்கிறப்பலாம், நேரம் கிடைக்கிறப்பலாம் இயற்கை ரசிக்க வந்தோம்னா எஸ், உங்கள் லைஃப் பயங்கரமாக சேஞ்ச் ஆகும். மாதத்துக்கு ஒரு வாட்டி இல்லை 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற ஆறோ, சிட்டியில் இருந்தீங்கன்னா ஒரு 2 hours ட்ரைவ் பண்ணுற மாரி ஏதாவது ஒரு வாட்டர் ஃபால்ஸோ, ஒரு சின்ன ஹைக்கிங்கோ, இந்தமாரி இடத்துக்கு நீங்கள் போங்க. ஒரு மனிதனுக்கு இது ரொம்ப முக்கியம். இட்ஸ் அ நேச்சுரல் ரெமெடி. மென்டல் ஹெல்த், ஃபிசிக்கல் ஹெல்த், யுவர் சோல், ஸோ மச் ஆஃப் திங்ஸ் தட் உங்களுக்காக இயற்கை கொடுக்க ரெடியாக இருக்குது. ஸோ அதை நீங்கள் போய் வாங்கி எடுத்து அனுபவிக்கணும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து இறங்கி வந்துட்டேன். இங்கே ஒரு கோயில் இருக்குது. புறானா அங்கே கோயில் அர்த்தம். மடகரிபுரா அப்படின்ற அந்த கோயிலை போய் பார்க்கலாம் வாங்க. இது பார்க்கலாம் வாங்க. ஓ, கிருஷ்ணர் இருக்கிறாரு இந்த கோயிலில். கிருஷ்ண பகவான் பாருங்க. நான் எந்த ஊரில் வந்துட்டு யார் இருக்கா பாருங்கள், கிருஷ்ணர் இருக்கிறாரு. கிருஷ்ணர் எல்லா இடத்துலையும் லீலை புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. கிருஷ்ண பகவான் நமக்கு பகவத்கீதையை கொடுத்தவரே இந்த கிருஷ்ண பரமாத்மா தான். சூப்பருங்க, சூப்பர். இது நம்ம கோயிலில் எல்லா கோவில்லையும் பார்க்கலாம். இந்த கொடை கொஞ்சம் தான் அந்த வடிவத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. சரி போகலாம் வாங்க. பை ரைட் வந்து பார்க்க போனாக்கா கோயிலில் வழிபாடு பண்ணிவிட்டு நம்ம வந்து உள்ளே போகணும். இந்த வீடியோஸை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டைம் இங்கே வந்தீங்கன்னா பகவானை பிரார்த்திங்க. தென் ஹைக்கிங் தொடர்ந்து நீங்கள் போகலாம். இந்த பக்கத்து பார்த்தீங்கன்னாக்கா சூறாவும் இருக்குது. ஸோ இது கொஞ்சம் இடிஞ்சிருக்கு, ஏன்னு தெரில. நல்லா சாப்பிடணும், சரியான பசி, பயங்கரமாக பசிக்குது. இங்கே வந்து லோக்கல் ஹனிலாம் இருக்குது. இது ஒரிஜினலாக பொய்யானது எனக்கு தெரியாது, பட் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. நான் பணம் எதுவுமே கொண்டுட்டு வரல. எஸ், பணம் கொண்டுட்டு வரல. பணத்தெல்லாம் வந்து என்னோடய வேனில் வச்சுட்டேன். லெட்ஸ் கோ பேக் டு தி வேன். ஸோ இப்போ மடகரிபுராலேருந்து அந்த வாட்டர் ஃபால்ஸ்லேருந்து நான் வெளியே வரேன். ஃப்ரெஷ்ஷாக பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து போகிற இடம் வந்து பாஞ்சு வாங்கின்ற ஒரு இடத்துக்கு போகிறேன். இட்ஸ் கோயிங் டு பி 7 hours ஆஃப் ஜேர்னி. பாஞ்சு வாங்கிக்கு போகிறோம். பார்க்கலாம்.